ரோட்டில் வண்டி ஓட்டி போகிறவங்க கொஞ்சம் சேஃபாக தான் போகணும் போல். ஏன்னா நாம் கரெக்டாக தான் வரோம், ஆனால் எதிர்க்க வர தற்கூரிங்க சரியாக வர்றதில்லை. தாய்மார்கள் வண்டி ஓட்டுறாங்க, குடிக்கிறவனும் ஓட்டுறான், குடிக்காதவனும் ஓட்டுறான், நல்லவனும் ஓட்டுறான், கெட்டவனும் ஓட்டுறான். நமக்கு இந்த உலகத்தில் பாதுகாப்பே இல்லைங்க. அந்த பாதுகாப்பு யார் நம்மளுக்கு தர்றது? நம்ம வாழ்க்கையை நம்ம தான் பார்த்துக்கணும். எதுக்கு வரவனை போயிட்டு நீ கரெக்டாக வாடான்னு நம்ம சொல்ல முடியாது. சேதாரம் அவனுக்கு மட்டும் இல்ல. நம்ம தலைவர் ரஜினி சொன்னது ஒரு வகையில் உண்மைதாங்க. அந்த காசு இந்த காசு என் காசு உன் காசு இல்ல, காசு தாங்க முக்கியம். காசு இருந்தா